மெரினாவில் குப்பை கொட்டினால் இனி 5000 ரூபாய் அபராதம். மாநகராட்சியின் அதிரடி கிளீன் பீச் திட்டம். வணக்கம். உலக புகழ்பெற்ற சென்னை மெரினா கடற்கரை மற்றும் நகரின் இதர கடற்கரைகளை சர்வதேச தரத்திற்கு உயர்த்த சென்னை மாநகராட்சி புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடற்கரையில் குப்பை கொட்டுபவர்களுக்கு விதிக்கப்படும் அபராதத் தொகையை 5000 ரூபாயாக உயர்த்தி அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். 1. அபராதம் மற்றும் கண்காணிப்பு. கடுவ அபராதம். கடற்கரையில் பிளாஸ்டிக் கவர்கள், உணவுப் பொருட்கள் அல்லது இதர குப்பைகளை வீசுபவர்களுக்கு உடனடியாக 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். பார்வை. மெரினா மட்டுமின்றி பெசன்ட் நகர், திருவான்மியூர், பாலவாக்கம், நீலாங்கரை மற்றும் அக்கராய் கடற்கரைகளுக்கும் இந்த விதி பொருந்தும். கண்காணிப்பு குழு. மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் அமலாக்க குழுவினர் சீருடை அணியாமல் சாதாரண உடையில் கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள். 2. நவீன இயந்திரங்கள் மூலம் தூய்மை பணி. கடற்கரை மணலை தூய்மைப்படுத்த நவீன தொழில்நுட்பத்தை சென்னை மாநகராட்சி அறிமுகப்படுத்தியுள்ளது. எஸ்டோனியா இயந்திரங்கள். எஸ்டோனியா நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 22 புதிய நவீன கடற்கரை சுத்திகரிப்பு இயந்திரங்கள் இன்று திங்கட்கிழமை முதல் பயன்பாட்டிற்கு வருகின்றன. செயல்திறன். இந்த இயந்திரங்கள் மணலில் புதைந்துள்ள பிளாஸ்டிக் துண்டுகள் மற்றும் சிகரெட் துண்டுகளை கூட சலித்து எடுக்கும் திறன் கொண்டவை. பணியாளர்கள். மெரினாவில் மட்டும் நாளொன்றுக்கு 274 தூய்மை பணியாளர்கள் சுழற்சி முறையில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். 3. ப்ளூ பிளாக் சான்றிதழ் மற்றும் கடை அகற்றம். மெரினாவை சர்வதேச தரத்திற்கு மாற்றும் ப்ளூ பிளாக் திட்டத்தின் 2ஆம் கட்ட பணிகள் தீவிரமடைந்துள்ளன. கடைகள் அகற்றம். மகாத்மா காந்தி சிலை முதல் நொச்சி நகர் வரை உள்ள பகுதியில் இருந்த 32 சட்டவிரோத கடைகள் நேற்று அதிரடியாக அகற்றப்பட்டன. விற்பனையில்லா மண்டலம். இந்த 50 ஏக்கர் பரப்பளவு இனி விற்பனையில்லா மண்டலம், நோ வெண்டிங் ஜோனாக அறிவிக்கப்பட உள்ளது. நீதிமன்ற உத்தரவு. மெரினாவில் தற்போது உள்ள 1400க்கும் மேற்பட்ட கடைகளை 300ஆக குறைக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை கடற்கரைகளின் தூய்மை புள்ளி விவரம். மெரினா கடற்கரை, இதர கடற்கரைகள், ஈசிஆர் உட்பட தினசரி சேகரிக்கப்படும் குப்பை 4 டன், சுமார் 2 டன், சுமார். தூய்மை பணியாளர்கள் 274 பேர், 53 பேர். சுத்திகரிப்பு இயந்திரங்கள் 7+22 புதியவை. நமது பாரம்பரிய சின்னமாக விளங்கும் கடற்கரைகளை பாதுகாப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். குப்பைகளை அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள குப்பை தொட்டிகளில் மட்டுமே போட வேண்டும் என மாநகராட்சி ஆணையர் ஜே. குமரகுருபரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.